சவுண்ட் ஆஃப் ஜாய் ஊழியர்கள் வழங்கும் தேவ சத்தம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை ஒவ்வொருவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் மறுபடியும் நான் உங்களை காண்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து அநேகர் எனக்கு கால் செய்து என்னை மிகவும் உற்சாகப்படுத்துகிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே நான் நன்றிகளை சொல்லுகிறேன். அநேக போதகர்கள் தூத்துக்குடியிலும் சரி, வெளியிடங்களில் இருந்தும், சென்னையில, நாகர்கோவில, திருச்செந்தூர்ல பெயர்ந்து பல தேவனுடைய தாசர்கள் என்னை அழைத்து என்னை மிகவும் உற்சாகப்படுத்துகிறீர்கள். கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்துகிறார் என்று சொல்லி என்னை மிகவும் உற்சாகப்படுத்துகிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துதலையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 2வது வசனத்திலே இருந்து பார்ப்போம். லூக்கா 19வது அதிகாரம் 2வது வசனம். ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யமாய் இருந்த சகேயு என்னப்பட்ட ஒரு மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். அவன் குள்ளனானபடியால் ஜன கூட்டத்தில் அவரை காணக்கூடாமல் அவர் போகும் வழியே முன்னாக ஓடி அவரை பார்க்கும்படி ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறினான். இந்த வார்த்தைகளுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். தேவன் நம்மோடு கூட இந்த வார்த்தையின் மூலமாக பேசும்படியாக ஒரு நிமிடம் நாம் தேவனை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். Thank you Lord. நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட பேசுவீராக. ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே அப்பத்தை கொடுத்த பொழுது நீர் அதை பிதாவை நோக்கி அப்பத்தை பிட்டு தகப்பனே அநேக ஆயிரம் ஜனங்களுக்கு நீர் ஆசீர்வாதமாக்கி கொடுத்ததை போல இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய மன்னாவை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே ஜனங்களுக்கு பிட்டு கொடுக்கும்படியாக உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. வேதனையோடு பார்க்கிறவர்கள் உண்டு கர்த்தாவே, தேவைகளோடு பார்க்கிறவர்கள் உண்டு அப்பா. தேவன் என்னோடு கூட பேச மாட்டாரா என்று ஏக்கத்தோடு பார்க்கிறவர்கள் உண்டு தகப்பனே. ஸ்தோத்திரம் அப்பா. எனக்கு சுகம் வேண்டும், பலன் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும் என்று பார்க்கிறவர்கள் உண்டு அப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். என்ன தேவைகளோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறார்களோ என் தேவனே நீர் அவர்களோடு கூட பேசுவீராக, அற்புதத்தை செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. தகப்பனே, உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தின் கருவியாக ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீரோ உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி அடிமையை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் இறங்கி வருவீராக, உம்முடைய ஜனங்களோடு கூட நீர் பேசுவீராக, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவீராக. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. தேவனே, நீர் கிரியை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய ரத்தம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அதிக நன்மைகளை ஜனங்களுக்கு கொடுக்கும்படியா இந்த நாளிலும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறதப்பா. உமக்கு நன்றி ராஜா. நீர் பேசுவீராக, நீர் பேசுவீராக. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜெபங்களில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். லூக்கா 19வது அதிகாரம் 2வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆயக்காரனுக்கு தலைவனும் ஐஸ்வர்யனுமாய் இருந்த சகேயு என்னப்பட்ட ஒரு மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். அவன் குள்ளனானபடியால் ஜனக்கூட்டத்தில் அவரை காணக்கூடாமல் அவர் போகும் வழியே முன்னாக ஓடி அவரை பார்க்கும்படி ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறினான் என்று சொல்லி இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கிறோம். இந்த இடத்திலே பார்க்கிறோம் சகேயு என்ற ஆயக்காரன். அவன் யார்? ஆயக்காரர்களுக்கு தலைவனும் ஐஸ்வர்யமாய் இருந்தவன் என்று அங்கு சொல்லப்படுகிறது. இந்த சகேயு ஆயக்காரர்களுக்கு தலைவன். ஆயக்காரர்கள் என்றால் வரி வசூலிப்பவர்கள், டாக்ஸ் கலெக்டர்ஸ். அவர்களுக்கு லீடராக இருக்கிற ஒரு மனிதன். அது மாத்திரமல்ல, அவன் மிகப்பெரிய ஐஸ்வர்யவான் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்திலே தெளிவாய் இருக்கிறது, சகோதரர்களிடத்திலே வரி வசூலிக்க கூடாது என்பது நியாய பிரமாணம். ஆனால் இவர்களோ வரி வசூலிக்கிறார்கள். அதிலும் சகேயு அநியாயமாய் வரி வசூலிக்கிறவன் என்று நாம் பின்பாக வேதத்திலே வாசிக்கும் பொழுது தெரிந்து கொள்ள முடியும். இவன் அநியாயமாய் சம்பாதிக்கிறவன். அது மாத்திரமல்ல, இவன் பெரிய ஒரு ஐஸ்வர்யவான். மார்க் 10வது அதிகாரம் 24வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது என்பது அரிதான காரியம். 25 மார்க் 10:25 ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது என்பது எளிதாய் இருக்கும் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். ஆனாலும் மார்க் 10வது அதிகாரம் 27வது வசனம் இப்படி சொல்லுகிறது.
மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனால் எல்லாம் கூடும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஐஸ்வர்யவான சகேயு என்ற சகேயு என்பவன் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்கும்படி வகை தேடினான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சகேயு ஆயக்காரர்களுக்கு தலைவன் தான், வரி வசூலிப்பவன் தான், பணக்காரன் தான். ஆனாலும் இவன் தேவனை தேடுகிற ஒரு மனிதனாக இங்கே பார்க்கிறோம். அவன் தேவனை தேடுகிறான், இயேசுவை தேட விரும்புகிறான். அவர் எப்படிப்பட்டவரோ என்று அவன் அறிய விரும்புகிறான். ஆகவே இயேசுவை குறித்து அவன் கேள்விப்படுகிறான். எப்படி கேள்விப்படுகிறான்? இயேசு ஒரு தீர்க்கதரிசி என்று கேள்விப்படுகிறான். அது மாத்திரமல்ல, இவர் மரித்தோரை உயிரோடு கூட எழுப்புகிறார், குருடர்கள் காண்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், மிகப்பெரிய அற்புதமான காரியங்களை இந்த இயேசு செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறான். இன்றைக்கு நீங்களும் கூட அப்படித்தான் கேள்விப்படுகிறீர்களோ? இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் அறிய விரும்பினால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்த அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். இந்த சகையை கூட அப்படித்தான் இயேசுவை தேடுகிறான். அவன் வரி வசூலிக்கிறவனாய் இருக்கிறபடினாலே அவனுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவனுடைய உள்ளம் தேவனை தேடுகிற ஒரு உள்ளமாய் இருந்தது. சமாதானத்தை தேடுகிற ஒரு மனுஷனாக அவனை பார்க்கிறோம். சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றும் சமாதானம் கிடைக்க வேண்டும் என்று அவன் தேவனை அறிய விரும்புகிறான். இயேசுவிடத்திலே 3 கூட்டங்கள் வருகிறார்கள். ஒன்று, இயேசுவிடம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வருகிற ஒரு கூட்டம் உண்டு. இயேசுவிடத்திலே போனால் என் வியாதி சுகமாக, குஷ்டரோகி ஒருவன் வந்தான். ஆண்டவர் கேட்டார், உனக்கு என்ன வேண்டும்? ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கொடு என்று சொல்லி சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறான். பத்தேம் என்ற குருடன் வழியிலே நின்று கத்துகிறான், மிக சத்தமாய் கூப்பிடுகிறான். ஆண்டவர் அந்த இடத்திலே நிற்கிறார், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அவன் சொல்லுகிறான், நான் பார்வை அடைய வேண்டும். இப்படி அநேக அற்புதங்களை பெற்றுக் கொள்ளும்படியா இயேசுவிடத்திலே கடந்து வந்த கூட்டம் ஒன்று உண்டு. இன்னொரு கூட்டத்தை பார்த்தால் இவரிடம் போனால் திருப்தியாக சாப்பிடலாம் என்று சொல்லி வந்த கூட்டங்கள் ஒரு கூட்டங்கள் உண்டு. இவரிடத்திலே போனால் சாப்பாட்டிற்கு குறைவராது, இவர் பின்னாக போனால் நம்மளை போஷிப்பார் என்று சொல்லி போன கூட்டம் ஒரு கூட்டம் உண்டு. இன்னொரு கூட்டம் உண்டு, இஸ்ரவேலுக்கு ராஜ்யம் இவருடைய கையிலே ஒப்பு கொடுக்க போகிறது. அப்படி இவருடைய கரத்திலே ராஜ்யம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு ஆளுகை கிடைக்கும் என்று சொல்லி அவரை பின்பற்றின ஒரு கூட்டம் உண்டு. அதனால்தான் பேதுரு மார்க் 10வது அதிகாரம் 27வது வசனத்திலே அவர் 28 கேட்கிறார், இயேசுவே, நாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உமக்கு பின்பாக நாங்கள் வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே பேது கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, யோவான் யாக்கோபுடைய தாய் இயேசுவிடத்திலே கடந்து வந்து கேட்கிறார், ஆண்டவரே, உம்முடைய வலது புறத்தில் ஒருவனும் இடது புறத்திலே ஒருவனும் சிங்காசனத்தில் அமரும்படியாக நீர் எங்களுக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். அதுக்கு இயேசு சொல்லுகிறார், அது பிதாவுக்கு அடுத்த காரியம் என்று சொல்லி. ஆகவே இப்படி ஒரு கூட்டம் இருந்திருக்கிறார்கள். இயேசுவை பின்பற்றினால் ராஜ்யம் அவருக்கு கொடுக்கப்படும் பொழுது நமக்கு ஆளுகை கிடைக்கும், அவரோடு கூட செல்லும் பொழுது நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும், ராஜ்யம் கிடைக்கும், சிங்காசனம் கிடைக்கும் என்று சொல்லி ஒரு கூட்டம் அவரை பின்பற்றி கொண்டு வந்தது. ஆனால் இந்த இயேசுவோ, இந்த சகையுவோ தேவனை அறிய விரும்பினான். அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றாய் பாருங்கள், அவர் எப்படிப்பட்டவரோ என்று அறிய விரும்பினான். இயேசுவிடத்திலே அவன் அற்புதங்களை பெற்றுக் கொள்ளும்படியாக வரவில்லை. இவரிடத்திலே போனால் வாழ்வுக்கு ஆதாரம் கிடைக்கும் என்று சொல்லி அவன் வரவில்லை. இவரிடத்திலே போனால் ராஜ்யம் கிடைக்கும் என்று சொல்லி அவன் தேடவில்லை. அவனுடைய உள்ளம் விரும்பினதெல்லாம் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை அறிய வேண்டும். இவர் எப்படிப்பட்டவர், இவர் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை அவன் அறிய விரும்பினான். சாரோனின் ரோஜாவாம் தேவன், ஹல்லேலூயா, 10,000 பேர்களில் சிறந்தவர், அவர் சர்வ வல்லமையுள்ளவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், இருக்கிறவராகவே இருக்கிற தேவன். அவரை அறிய இந்த சகேயு ஆசைப்படுகிறான், அவரை அறிய வேண்டும் என்று விரும்புகிறான். எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி அவன் அறிய விரும்புகிறான். அதனால்தான் அவர் மேல் அவன் அன்பு கொண்டு கிரியை, அந்த அன்பு தான் அவரை அறிய வேண்டும் என்ற அந்த தாகம் தான் அவனை கிரியை செய்ய வைத்தது. பாருங்கள், அவர் எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி வகை தேடுகிறானாம், வகை தேடுகிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். லூக்கா 19வது அதிகாரம் 3வது வசனம், இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். ஆகவே அவனுக்கு தேடுகிற ஒரு உள்ளம் இருந்தது. இயேசு எப்படிப்பட்டவர் என்று அவரை பார்ப்பதற்காக என்ன செய்வது என்றதாக அவன் யோசிக்கிறான். எப்படி போனால் நாம் இயேசுவை பார்க்க முடியும் என்று சொல்லி அவன் தேடுகிறான், வகை தேடுகிறான். ஆகவே நீங்களும் கூட இன்றைக்கு இயேசுவை தேடுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே நீங்கள் அவரை பார்க்க முடியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 7வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொல்லி. அந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள்
நீங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொல்லி இயேசு அந்த இடத்திலே சொல்லுகிறார். எதை தேட சொல்லுகிறார்? அவரைத்தான் தேட சொல்லுகிறார். மெய்யான தேவனை தேடி கண்டுபிடியுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 17வது அதிகாரம் 26வது வசனம் 27வது வசனம் இப்படி சொல்லுகிறது. தகுதியாகிலும் அவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 17:26 மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து அவர்கள் முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் குடியிருப்பின் எல்லைகளையும் கர்த்தர் முன்குறித்திருக்கிறாராம். அது மாத்திரமல்ல, எதற்காக அப்படி முன்குறித்திருக்கிறார் என்று சொன்னார். அப்போஸ்தலர் 17வது அதிகாரம் 27வது வசனம் சொல்லுகிறது. தகுதியாகிலும் தம்மை தெரிந்து கொள்ளும்படியாக தேவன் அப்படியாக செய்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, தகுதியாகிலும் நீங்கள் இயேசுவை கண்டு கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் குடியிருப்பின் எல்லைகளையும் கர்த்தர் முன்குறித்து அந்த இடத்திலே தேவன் நம்மை வைத்திருக்கிறாராம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு இயேசுவை தேடுவீர்கள் என்று சொன்னார். ஒருவேளை தேவனை அறியாதவர்களா இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். தேவனை தேடுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே அவரை கண்டுபிடிக்க முடியும். அதைத்தான் இயேசு இந்த இடத்திலே மத்தேயு 7:7 சொல்லுகிறார். தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லி. நானும் கூட ஒரு நாளிலே நான் புறஜாதியான ஒரு பெண், நானும் கூட தேவனை தேடுகிற ஒரு பெண்ணாக இருந்தேன். சிறு பிள்ளையிலிருந்து கடவுளை பார்க்க வேண்டும் என்றதான மிகப்பெரிய தாகம் எனக்கு இருந்தது, வாஞ்சை இருந்தது. மிகுந்த வெறியோடு கூட தேடிக்கொண்டிருந்தேன் என்று சொல்லலாம். பல புராண புஸ்தகங்களை படித்து அதன்படியாக கடவுளை தேட வேண்டும், கடவுளை பார்க்க வேண்டும் என்றதான எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆவல் இருந்தது. மிகுந்த வாஞ்சையோடு கூட தேடினேன். என் மரண தருவாயெல்லாம் தேவனை தேடினேன். நான் தற்கொலை செய்து கொண்ட நேரத்திலும் கூட எனக்கு மரணம் வரவில்லையே, ஏன் வரவில்லை என்று சொல்லி கடவுளத்திலே பல கேள்விகளை கேட்டேன். இன்றைக்கு நான் எப்படியாவது தேவனை பார்த்து விட வேண்டும் என்று சொல்லி மிகுந்த ஆவல் உள்ளவளாக கடவுளை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தேன். இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தெய்வம் தான் உண்மையுள்ள தெய்வமாக இருக்க வேண்டும். இயற்கை காட்சிகளை பார்க்கும் பொழுது, வானத்தை பார்க்கும் பொழுது, சூரியனை பார்க்கும் பொழுது, நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது, சமுத்திரத்தை பார்க்கும் பொழுது அது கடந்து வராதபடி அதற்கு எல்லையை குறித்திருக்கிறாரே தேவன். அவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த தேவன் யார்? இவர் யார்? இந்த இயற்கையை உண்டாக்கினவர் தான் உண்மையுள்ள ஒரு தெய்வமாக இருக்க வேண்டும். ஆகவே நான் அவரை பார்த்தே ஆக வேண்டும் என்று சொல்லி மிகுந்த வாஞ்சை உள்ளவளாக, தாகம் உள்ளவளாக நானும் அப்படித்தான் தேடினேன். தேடின பொழுது ஒரு நாளிலே தேவன் எனக்கு தம்மை வெளிப்படுத்த சித்தம் உள்ளவரானார். நான் தேடிய தெய்வங்கள் என்னை தேடி வரவில்லை. நான் தேடாத, நாடாத, இவர் யார் என்றே நான் அறிந்து கொள்ள முடியாத இயேசு ராமகிருஷ்ணர் மாதிரி, விவேகானந்தர் மாதிரி இவரும் ஒரு மகான் தான் என்று நான் நினைத்திருந்தேன். இவர் தெய்வம் என்று எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது. ஆனால் நான் தேடாத, நான் நாடாத இயேசு கிறிஸ்து ஒரு நாளிலே எனக்கு வெளிப்பட்டார். திறந்த கண்களிலே நான் அவரை காணும்படியாக ஒரு நாளிலே சூரியன் எப்படி உதிக்குமோ, அந்த உதிக்கும் பொழுது எப்படி ஒரு செவ்வானம் செம்மையான கலர் வருமோ, அந்த நிறத்திலே 1000 சூரியன் சேர்ந்தால் எப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் உண்டாகுமோ, அந்த வெளிச்சம் எனக்கு முன்பாக இறங்கி வந்தது. அந்த வெளிச்சத்திலே இருந்து இயேசு என்னோடு கூட பேசினார். பேசுறார். என்னை விசுவாசிக்கிறன் இவனோ அவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி தேவன் என்னோடு பேசினார். நானே மெய்யான தெய்வம், என்னை என்று வேறு தெய்வம் இல்லை என்று சொல்லி அவர் என்னோடு கூட பேசினார். அந்த நாளில் என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு என்று ஒப்புக் கொடுத்தேன். தேவனை கண்டு கொண்ட ஒரே சமாதானம், சந்தோஷம் இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, தேவன் கொடுக்கிற சந்தோஷம். அதை பவுல் சொல்லுகிறார். எண்ணி முடியாததும் சொல்லி முடியாததுமான பேரின்பம் அன்றைக்கு என்னுடைய வாழ்நாளை நிரப்பிட்டு, அது மாத்திரமல்ல அன்றைக்கு நான் பெற்றுக்கொண்ட அனுபவம் தான் இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே எத்தனை போராட்டங்கள் வந்த பொழுதும், அவமானம் நிந்தைகள் சூழ்ந்து கொண்ட பொழுதும், எத்தனை தோல்விகள் வந்த பொழுதும் இன்றைக்கும் என்னை இந்த இடத்திலே நிறுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அந்த ரட்சிப்பின் அனுபவமே. அந்த ரட்சிக்கப்பட்ட நாளை ஒவ்வொரு நாளும் நான் நினைத்து பார்ப்பது உண்டு. அந்த என்னை ரட்சித்த தேவனை தாவீது சொல்லுகிறானே, அந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து என் கையில் ஏந்தி கொண்டு என் தேவனை நான் துதிக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பின் அனுபவம் என்னை கிறிஸ்துவுக்குள்ளாக நிறுத்தி வருகிறது. மிகப்பெரிய சந்தோஷம், இயேசுவை கண்ட ஒரு சந்தோஷம். இன்றைக்கு நீங்களும் கூட அப்படி இயேசுவை தேடுகிறவர்களா இருக்கலாம். சகே என்ற மனுஷன் அவன் தேடுகிறான் பாருங்கள். அவன் எப்படி தேடுகிறானோ, அவன் தேட வகை பார்க்கிறானா, அவன் எப்படி தேடுகிறான், அவர் வருகிற வழியை அறிந்து கொண்டான். வேதம் அழகாய் சொல்லுகிறது, இயேசு போகும் வழியை அவன் அறிந்து கொண்டானோ. அங்க வாசிச்சு பாருங்க, அவர் போகும் வழி 19:4 லூக்கா 19:4 அவர் போகும் வழியை முன்னாக ஓடி அவரை பார்த்தபடி ஒரு காட்டத்தி மரத்திலே ஏறினான். அவர் போகும் வழியை அவன் அறிந்து கொண்டானா. அவர் போகுகிற வழியிலே அவருக்கு முன்பாக இவன் ஓடுகிறானா.
ஒரு பெரிய திரள் கூட்டத்தோடு கூட இயேசு கடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்க்கும்படியாக ஆசைப்படுகிறான், அவரை தேடுகிறான். எப்படி நாம் பார்ப்பது? இவன் குள்ளனாக இருக்கிறான், ஆகவே ஜனக்கூட்டங்களுக்குள்ளே போக முடியவில்லை. பல வழியில அவன் முயற்சி செய்கிறான். இப்பொழுது அவன் பார்க்கிறான், ஜனக்கூட்டங்களுக்கு முன்பாக ஓடுகிறான். ஒரு சகேயு, அவன் நாயக்காரங்களுக்கெல்லாம் தலைவன், ஒரு டாக்ஸ் கலெக்டர், ஒரு அதிகாரி, ஒரு ஐஸ்வர்யவான், தேவனுக்கு முன்பாக தெரு என்று கூட பார்க்காதபடிக்கு அவன் ஓடுகிறான் நாம் இயேசுவை பார்ப்பதற்காக. அவன் முயற்சியை பார்த்தீர்களா? அவன் தன்னுடைய பணக்காரன் என்பதை அவன் மறந்து விட்டான். தான் இப்படிப்பட்டதான் ஐஸ்வர்யவான் என்பதை மறந்து விட்டான். ஒரு கனம் பெற்றவன் என்பதை மறந்து விட்டான். அவனுக்கு தேவையெல்லாம் இப்பொழுது தேவனை பார்க்க வேண்டும், இயேசுவை காண வேண்டும். அந்த ஆசை, அந்த வெறி, தன் நிலை மறந்தவனாக அவருக்கு முன்பாக ஓடுகிறான். மற்ற ஜனங்கள் எல்லாம் அவருக்கு பின்பாக வருகிறார்கள். ஆனால் இவனோ இயேசுவிற்கு முன்பாக ஓடுகிறான். அவருடைய வழியை அறிந்தவனாக ஓடுகிறான். அது மாத்திரமல்ல, இயேசு போகிற வழியை அறிந்தவனாய் ஓடுகிறான். தேவ பிள்ளைகளே, உன்னுடைய வழி என்னுடைய வழி அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் சகேயுவோ இயேசுவே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன் என்று அறிந்து கொண்டவனாக அவர் போகிற வழியை அறிந்து கொண்டான் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. அவர் போகிற வழியை அறிந்து கொண்டவனாக அவருக்கு முன்பாக இவன் ஓடுகிறான். ஓடி போய் அவனை பார்க்கும்படியாக வகை தேடுகிறான். இவன் ஓடுகிறான் பாருங்க, ஓடுகிறான். அவனுடைய ஆசை, வாஞ்சை பாருங்க. ஒரு ஐஸ்வர்யவான் என்பதை மறந்தவனாய் அவன் ஓடுகிறான். தன் நிலை அவன் மறந்தவனாய் ஓடுகிறான். அப்படித்தான் தாவீதும் கூட ஒரு நாளிலே உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி எருசலேமுக்குள் வருகிறது என்று கேள்விப்பட்டவுடனே அந்த ஆலயத்துக்கு கொண்டு வரும்படியாக உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வரும்பொழுது தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜா, அவன் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக நடனம் ஆடுகிறான். நடனமாடி கர்த்தரை துதிக்கிறான். சணல் ஏபோத்தை தரித்துக் கொண்டவனாக அவன் ராஜவஸ்திரத்தை களைந்துவிட்டு என் தேவனுக்கு முன்பாக அவன் நீசனும் ஆவேன் என்று சொல்லி சணல் ஏபோத்தை தரித்துக் கொண்டு நடனமாடுகிற ஒரு மனிதனாக அங்கு தாவீது, ஒரு ராஜா, சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜா, தேவனுக்கு முன்பாக தெருவிலே நடனமாடி கொண்டு வருகிறான். அதை பார்த்த மீகாள் சொல்லுகிறார், தேவனுக்கு முன்ன இப்படி நடனமாடுகிறீர்களே, நீர் ஒரு ராஜா என்பதை மறந்து போனீரோ என்று சொல்லி அவள் கேட்கும்போது அவன் பைத்திய என்று சொல்லி மனைவியை கடிந்து கொள்ளுகிறான். கடிந்து கொண்டு நான் என் தேவனுக்கு முன்பாக இன்னும் நீசனமாவேன். ஏன் என்று சொன்னால் தேவ அன்பை அவன் அவ்வளவு தூரம் ருசித்தவன் தாவீது. வனாந்திரத்திலே தேவன் அவனோடு கூட இருந்தார். அது மாத்திரமல்ல, ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவனை, மிகவும் கஷ்டத்தின் மத்தியிலே இருந்தவனை, பாடுகள் மத்தியிலே கடந்து போய் கொண்டிருந்தவனை, வனாந்திரத்திலே அலைந்து திரிந்து கொண்டிருந்தவனை கர்த்தர் தூக்கி கொண்டு வந்து அவனை அபிஷேகித்து அவனை ராஜாவாக உயர்த்தினாரே, அந்த அன்பை அவன் நினைத்து பார்க்கிறான். நினைத்து பார்த்து அவன் நடனம் ஆடி கர்த்தரை தெருவிலே துதித்துக் கொண்டு ஓடுகிறான். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அப்படித்தான் இந்த சகேயும் கூட தான் ஒரு ஐஸ்வர்யவான் என்பதை மறந்தவனாக ஓடுகிறான் பாருங்கள். தேவனுக்கு முன்பாக, அவன் வருகிற கூட்டங்களுக்கு முன்பாக சகேயும் ஓடுகிறான். இன்றைக்கு நாம் எவ்வளவு வெட்கப்படுகிறோம், தேவனை துதிப்பதற்கு வெட்கப்படுகிறோம், தேவனை ஆராதிப்பதற்கு வெட்கப்படுகிறோம். ஆலயத்திலே கர்த்தரை துதிக்க முடியவில்லை, மிகவும் அழகாக நின்று கொண்டு அழகாய் கையை தட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கு பாருங்கள், அவர்கள் தன்னுடைய கிரியையை தேவனுக்கு வெளிப்படுத்துகிறார்கள். தேவன் மேல் வைத்த அன்பை, கிரியை வெளிப்படுத்துகிறார்கள். எப்படி வெளிப்படுத்துகிறார்கள்? தாவீது நடனமாடி வெளிப்படுத்துகிறான். இங்கு சகேயு ஓடுகிறான், தேவனுக்கு முன்பாக ஓடுகிறான். அவன் அது ஓடினது மாத்திரமல்ல, அவன் அங்கு ஒரு தீர்க்க தரிசன செய்கையை செய்கிறான் பாருங்கள். ஓடி போய் காட்டத்தி மரத்தின் மேல் ஏறுகிறான். காட்டத்தின் மரத்தின் மேலே இருக்கிறான். அந்த மரம் எதை குறிக்கிறது? கல்வாரி சிலுவையை குறிக்கிறது. வேதத்தில் எந்த இடத்திலெல்லாம் மரம் என்று வருகிறதோ, விருட்சம் என்று வருகிறதோ, அந்த இடத்திலெல்லாம் கல்வாரி சிலுவையை குறிக்கிறது. தேவ பிள்ளைகளே, அவன் அந்த இடத்திலே ஓடுகிறான். அவனுடைய அன்பு, தேவன் மேல் வைத்த அன்பு அவனை ஓடச் செய்கிறது. மரணத்தை பார்க்கிலும் வலிமையானது அன்பு என்று சொல்லி உன்னத பாட்டிலே வாசிக்கிறோம். தேசம் மரணத்தை பார்க்கிலும் வலிமை உள்ளது. சீனமித்தியார் அப்படித்தான் தேவனை அங்கு தேடுகிறார். மரணத்தை வலிமை உள்ள நேசம் அங்கு ஓட வைக்கிறது. தெருவெல்லாம் ஓடுகிறார். என் ராஜகுமாரனை பார்த்தீர்களா? என் நேசரை பார்த்தீர்களா? என் நேசரை நீங்கள் பார்த்தீர்களா என்று சொல்லி ஒவ்வொரு இடத்திலும் போய் தேடுகிறார். அவள் ஓடுகிறாள் பாருங்கள். தேவன் மேல் வைத்த அன்பு நம்மை ஓட வைக்கும். அவருக்கு முன்பாக நம்மை ஓட வைக்கும். அவரை தேட வைக்கும். அவரை அறிந்து கொள்ள வைக்கும். நீங்கள் உண்மையிலே தேவனை நேசிக்கிறவர்களா இருப்பீர்கள் என்று சொன்னால் நம்மால் ஒரு இடத்தில் உட்கார்ந்திருக்க முடியும்.
முடியாது. தேவனுக்காக எழும்ப சொல்லும், தேவனுக்காக ஓட சொல்லும். அவன் ஓடினது மாத்திரமல்ல, அவன் மரத்திலே போய் ஏறுகிறான். பாருங்கள், அந்த மரத்திலே ஏறி ஒரு குள்ளங்க வேகமாய் மரத்திலே ஏறினானாம். காக்கத்தி மரத்திலே வேகமாய் ஏறினான். இது ஒரு தீர்க்க தரிசன செய்கையாக இருக்கிறது. இயேசுனுடைய கல்வாரி மரத்தை அது குறிக்கிறது. கல்வாரி மரத்தண்டை வந்தவர்கள் நிச்சயமாக ஒரு நாளும் வெறுமையாய் போவது இல்லை. கல்வாரி மரத்தை நோக்கி பார்த்தவர்கள் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்களும் கூட இந்த கல்வாரி மரத்தை நோக்கி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இயேசு உங்களுக்காக அடிக்கப்பட்ட அந்த கல்வாரி மரத்தை தேவனை நீங்கள் நோக்கி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாகவே இன்றைக்கு உங்களுக்கு ரட்சிப்பு வருகிறது. இது ஒரு தீர்க்க தரிசன செய்கையாக அங்கு பார்த்தார். உடனே தேவனுடைய உள்ளம் உருக ஆரம்பித்து விட்டது. இயேசுடைய உள்ளம் உருக ஆரம்பித்து விட்டது. இதையெல்லாம் இயேசு பார்த்துக் கொண்டு இருக்கிறார், கவனித்துக் கொண்டே வருகிறார். அவ்வளவுதான் அவருடைய உள்ளம் உருகினது. அந்த இடத்திலே வந்த பொழுது இயேசுவினால் அதற்கு மேல் கடந்து போக முடியவில்லை. சகையின் அன்பு அவரை அந்த இடத்திலே நிற்க வைத்து விட்டது. சகையனுடைய அன்பு அவரை நோக்கி பார்க்க செய்தது. சகையனுடைய அன்பு இயேசுவை அண்ணாந்து பார்க்க செய்தது. இயேசு அந்த இடத்திலே வந்து லூக்கா 19 அதிகாரம் 5வது வசனம் பாருங்கள். இயேசு அந்த இடத்திலே வந்த பொழுது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகையவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். உடனே அவன் பார்க்கிறான். அவன் சீக்கிரமா இறங்கி வந்து சந்தோஷத்தோட கூட அவரை அழைத்து கொண்டு போகிறான் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. இவருடைய அன்பு இயேசுவை நிற்க செய்தது. அவர் அண்ணாந்து பார்க்கிறார். சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி அவர் கூப்பிடுகிறார். உன் அன்பு என்னை இங்கே நிற்க செய்து விட்டது, இதற்கு மேல் என்னால் போக முடியாது. அதனால் சகையவே, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும், நீ இறங்கி வா என்று சொல்லி அன்றைக்கு சகையவை அழைத்தவர் இன்றைக்கு உங்களையும் கூட அழைக்கிறார். உங்கள் அன்பை கர்த்தர் காண்கிறார், உங்கள் நேசத்தை கர்த்தர் காண்கிறார், நீங்கள் தேவனுக்காய்ப்பட்ட பிரயாசங்களை கர்த்தர் காண்கிறார். அவர் மறந்து போவதற்கு மனிதன் அல்லவே. தேவன் நீங்கள் படுகிறதான பாடுகளை கர்த்தர் பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒருவன் உங்களை தொடுவதற்கு முன்பாக அவர் கண்ணின் மணியை தொடுகிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அன்பு சகோதரியே, கணவனால் அதிகமாய் பாடுபட்டுக் கொண்டிருக்கிற சகோதரியே, கணவன் அடித்து உதைக்கிறார், என்னை கொல்ல வருகிறாரே என்று சொல்லி நீ நடுங்குகிறாயே, கர்த்தர் அதை காண்கிறார் மகளே. ஆனாலும் நீ தேவனை மறுதலியாதபடி, இயேசுவே என் கணவனை ரட்சியும் என்று சொல்லி கணவனை நேசித்துக் கொண்டிருக்கிறாயே, ஆண்டவரை நோக்கி பார்த்து கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறாயே, அந்த அன்பு அவரை இன்றைக்கு நிற்க வைத்து விட்டது. தேவ பிள்ளையே, இன்றைக்கு அவர் உன் வீட்டிற்குள் கடந்து வருகிறார். உன் கணவனை கர்த்தர் தொடுகிறார். உன் பாதைகளை தேவன் மாற்றுகிறார். உன் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் தேவன் மாறப்படுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே இந்த இடத்திலே சீக்கிரமாய் சகை இறங்கி ஓடி வருகிறார். இயேசு சொல்லுகிறார், சகையவே, இனி உன்னை புரிந்து என்னால் ஒரு நிமிடம் எடுக்க முடியாது. அதனால்தான் நாங்கள் ஆண்டவர் சொல்கிறார், சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன்னோடு கூட தங்க வேண்டும். அதற்கு மேல் சகையவே ஆண்டவருக்கு புரிந்திருக்க முடியவில்லை. சீக்கிரமாய் தன் மகனை தன்னிடத்தில் அழைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசு துடிக்கிறார். அவர் அங்கே சீக்கிரமா இறங்கி வருகிறார். சகையை வந்தோடனே அவர் சொல்லுகிறார், சகையவே என்று பெயர் சொல்லி அழைக்கிறார். அவன் பெயர் எப்படி தெரியும்? அவன் ஆச்சரியப்படுகிறான். அவனுடைய கண்கள் ஆச்சரியத்திலே விரிகிறது. என் பெயர் எப்படி இவருக்கு தெரியும் என்று சொல்லி அவ்வளவுதான். அந்த நிமிடத்திலே அவன் கண்டு கொண்டான் வந்திருக்கிறவர் யார் என்பதை. தன்னை உருவாக்கின தேவன் தன்னை அழைக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டான். ஆகவே இறங்கி மரத்திலிருந்து இறங்கி வருகிறான். தன்னுடைய பெருமையை விட்டு இறங்கி வருகிறான். தன்னுடைய ஐஸ்வர்யவான் என்பதை மறந்து இறங்கி வருகிறான். தன்னுடைய ஸ்தானத்தை அவன் விட்டு இறங்கி வருகிறான். சுயத்தை விட்டு இறங்கி வருகிறான். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். உங்கள் அந்தஸ்தை விட்டு நீங்கள் இறங்கி வருவீர்களா? உங்கள் பெருமையை விட்டு நீங்கள் இறங்கி வருவீர்களா? இன்றைக்கு நீங்கள் அப்படி இறங்கி வருவீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்துவீர்கள் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, தன்னை தாழ்த்துகிறவன் நிச்சயமாகவே உயர்த்தப்படுவான். இங்க பாருங்க, சகை தன்னை அப்படியாக தாழ்த்துகிறான். ஒரு ஐஸ்வர்யவான்க, அவன் ஒரு டாக்ஸ் கலெக்டருக்கு லீடர், அவன் ஒரு அதிகாரி. ஆனால் பாருங்கள், இயேசுவுக்கு முன்பாக ஓடுகிறான். அவர் போகிற வழியை அறிந்து கொள்கிறான். எவ்வளவாக அவன் தேவனை தேடி இருப்பான். எத்தனை நாட்கள் அவனுடைய உள்ளம் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று வாஞ்சித்து துடித்திருக்கிறது. இதையெல்லாம் இயேசு கண்டு சகையவே என்று அழைத்த உடனே தன்னுடைய எல்லா காரியங்களையும் விட்டு அவன் இறங்கி ஓடி வருகிறான். ஆண்டவரிடத்திலே ஓடி வருகிறான். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களைத்தானும் அப்படித்தான் அழைக்கிறார். அவரை அறிய நீங்கள் வாஞ்சையா இருக்கிறீர்களா? உங்கள் அந்தஸ்தை விட்டு, உங்கள் படிப்பை விட்டு, உங்கள் அதிகாரத்தை விட்டு, உங்கள் மற்ற உலக ஆசைகளை விட்டு
விட்டுவிட்டு நீங்கள் அவரை காண ஓடி வருவீர்களா? உங்களை காண இயேசு வாஞ்சையாக இருக்கிறார். உங்கள் அன்பை பெற்றுக்கொள்ள அவர் வாஞ்சையாக இருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். ஆகவே கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காய் அடிக்கப்பட்டவர், உங்களை ரட்சிக்கும்படியாய் தன்னுடைய ஜீவனை கொடுத்தவர், ரத்தம் சிந்தினவர் இன்றைக்கு உங்களை அழைக்கும்படியாய் உங்கள் வீட்டிற்குள் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. சீக்கிரமாய் அவரிடத்திலே வருவீர்களா? அவருக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? இயேசு தங்க வேண்டும் என்று சொன்ன உடனே சகேயுக்கு சந்தோஷம் வந்து விட்டது. அவரை அழைத்து கொண்டு போகிறான். இங்க பாருங்கள், இயேசு மற்றவர்களை அழைக்கிறார். ஆனால் சகேயோ இங்கு இயேசுவை அழைத்து கொண்டு போகிறான். இயேசுவை அழைத்து கொண்டு போகிறவர் ஒருவர் மாத்திரம் தான். பாருங்கள் எவ்வளவு வாஞ்சையோடு கூட அங்க இயேசுவை அழைத்து கொண்டு போகிறான். இயேசு சொன்னார், நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி. மத்தேயு 9 அதிகாரம் 19 வசனம் 20 வசனம். மத்தேயு 9:19 வேத பாரகன் ஒருவன் இயேசுவிடத்திலே வருகிறான். வந்து அவன் சொல்லுகிறான், போதகரே, நீர் எங்கே போனாலும் நான் உம்மை பின்பற்றி வருவேன் என்று சொல்லுகிறான். நல்ல போதகரே என்று அவன் அங்கு அழைக்கிறான். உடனே ஆண்டவர் சொல்லுகிறான், நீ ஏன் என்னை நல்லவன் என்று சொல்லுகிறாய்? தேவனை தவிர ஒருவனும் நல்லவன் இல்லை என்று சொல்லி அவன் சொல்லுகிறான், போதகரே, நீர் எங்கே போனாலும் நான் உம்மை பின்பற்றி வருவேன் என்று சொல்லுகிறான். ஆனால் மத்தேயு 9 அதிகாரம் 20 வசனம் பாருங்கள். அதற்கு இயேசு சொல்லுகிறார், நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் இருக்கிறது, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லுகிறார். மனிதனுடைய இருதயத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அறிந்துதான் சொல்லுகிறார். இங்கு சகேயுடைய இருதயத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதே சமயம் அங்கு வந்து கூப்பிட்ட வேதபாரனுடைய இருதயத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனால்தான் அங்கு வேதபாரனிடத்திலே சொல்லுகிறார், நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கும் கூடுகளும் இருக்கிறது, ஆனால் மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அப்படி சொன்னவர் தான் இங்கு சகேயுவை அழைக்கிறார். வா, நான் உன்னோடு கூட தங்க வேண்டும். அங்கு வந்து ஒருவன் கேட்கிறான், ஆண்டவரே, நான் வந்து உம்மோடு கூட தங்குகிறேன், நீர் எங்கே போனாலும் உம்மோடு கூடவே வருகிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் அவருடைய இருதயம் கர்த்தருக்கு தெரியும். அங்கு அவர் மறுத்து விட்டார். ஆனால் இங்கோ சகேயுவை தேடி வருகிறார். தேடி வந்து, சீக்கிரம் இறங்கி வா, நான் உன்னோடு கூட தங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கூப்பிடுகிறார். இன்றைக்கு கூட உங்களை ஆண்டவர் அப்படித்தான் கூப்பிடுகிறார். உங்கள் வீட்டிலே வந்திருந்து சீக்கிரமா இறங்கி வா, நான் இன்றைக்கு உன் வீட்டிலே வந்து தங்க வேண்டும், உன் வீட்டிலே நான் வர வேண்டும், உன்னோடு கூட தங்க வேண்டும். எங்கு போனாலும் இயேசுவை நீங்கள் கூட அழைத்து போங்க. ஜெயம் உள்ள ஒரு வாழ்க்கை, வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் இயேசுவை நோக்கி பார்த்தீர்களா? சிலுவை அண்டை ஓடி வருவீர்களா? உங்கள் அந்தஸ்தை மறந்தவர்களாய், உங்கள் பெருமையை மறந்தவர்களாய், உங்கள் குலப்பெருமைகளை மறந்தவர்களாய் உண்மையுள்ள தெய்வத்தை நீங்கள் தேடுவீர்கள் என்று சொன்னால் நான் சொல்லுவேன், எல்லோரிடத்திலும் ஒரு கைப்பிடி மண்ணை மாத்திரம் நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த மண்ணை உருவாக்கிய தேவன் யார் என்று கேட்டு பாருங்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரே, என்னோடு கூட பேச வேண்டும் என்று சொல்லி கேட்டு பாருங்கள். நிச்சயமாகவே அவர் சொன்ன வார்த்தையின்படியே தேடுகிறவன் கண்டடைவான், தேடுகிறவன் கண்டடைவான். நீங்களும் கண்டடைய முடியும் தேவ பிள்ளைகளே. ஆகவே இயேசு இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். அவரிடத்திலே கடந்து வருவோமா? அவரை நோக்கி பார்ப்போமா? இந்த சகேயுவை கர்த்தர் தேடி ஓடி வந்தாரே, அவன் சந்தோஷமா இறங்கி வந்து இயேசுவை அவனோடு கூட அவர் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போகிறான். இன்றைக்கு நீங்களும் கூட இயேசுவை உங்கள் வீட்டிலே கூட்டிக் கொண்டு போவீர்களா? நீங்கள் போகிற இடங்களிலே இயேசுவை உங்களோடு கூட கூட்டிக் கொண்டு போவீர்களா? அவர் வருவதற்கு ஆவல் உள்ளவராய் இருக்கிறார். உன்னை தேடி இயேசு வருகிறார். கரம் விரித்து உன்னை நோக்கி கூப்பிடுகிறார். உன்னிடத்திலே வர, உன்னோடு கூட உறவாட, உன் வீட்டிலே தங்க, உன் வேதனைகளை எல்லாம் மாற்ற இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உண்மையுள்ள தேவனாகவே இருக்கிறார். ஒரு நிமிடம் நாம் அவரை நோக்கி பார்க்கலாமா? அவரை நோக்கி கூப்பிடலாமா? நம்முடைய வாழ்க்கையோட கர்த்தரை ஒப்புக் கொடுக்கலாமா? ஆண்டவரே, நீர் உம்மை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்கலாமா? நான் உம்மை தேடுகிறேன் ஆண்டவரே, ஆண்டவரே, நான் உம்மை தேடுகிறேன், நீர் எனக்கு வெளிப்பட வேண்டும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு தேடுகிற ஒரு இருதயம் இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வீட்டிலே வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அவர் உங்களோடு கூட உறவாடுவதை நீங்கள் காண முடியும். ஒவ்வொரு நாளும் அவர் உங்களோடு கூட உறவாடுவதை காண முடியும். 2-3 நாட்களுக்கு முன்பாக வேலூரிலிருந்து ஒரு சகோதரி எனக்கு கால் செய்தார்கள். நான் ஊழியம் செய்து கொண்டிருந்தவள், நான் இன்றைக்கு சோர்ந்து போய் இருக்கிறேன், எல்லாராலும் மறக்கப்பட்டு போய் இருக்கிறேன், எல்லாரும் எனக்கு விரோதமாய் மாறிவிட்டார்கள், ஆனால் நானோ மிகவும் சோர்ந்து போனேன், என் சரீரம் மிகவும் சோர்ந்து போய்விட்டது, எனக்கு சுகர் வியாதி இருக்கிறது, என் காலிலே பெரிய கொப்பளம் இருக்கிறது, அதை பார்த்து எனக்கு பயமாக இருக்கிறது. சகோதரியே, நீங்கள் எனக்கு ஜெபிக்க வேண்டும், என் வாழ்க்கை சோர்ந்து போயிருக்கிறேன் என்று சொல்லி என்னோடு கூட பேசினார்கள். நான் அவரிடத்திலே சொன்னேன்,
இயேசு ஒரு நாளும் நம்மை மறந்து போகிற தேவன் அல்ல, ஒரு நாள் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. இப்பொழுது அந்த பாதையிலே கடந்து வரும்பொழுது, உபத்திரவ பாதையிலே கடந்து வரும்பொழுது, ஒருவேளை இயேசு நம்மோடு கூட இல்லாததை போல தெரியலாம், தேவன் நம்மோடு கூட இல்லை என்றது போல தெரியலாம், நம்முடைய தரிசனம் எல்லாம் என்னவாயிற்று என்று சொல்ல கேள்விகள் இருக்கலாம். அந்த சகோதரியை நான் தைரியப்படுத்தினேன், அவர்களுக்காக ஜெபித்தேன். தேவன் அவரோடு கூட தான் இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி நாங்கள் ஜெபித்தோம். அந்த சகோதரி கர்த்தர் அறிந்து கொண்டார்கள். மறுநாள் காலையிலே அவர்கள் ஜெபித்த பொழுது தேவ தரிசனத்தை பார்க்க ஆரம்பித்தார்கள். அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கும் சொல்லுகிறேன். நீங்கள் முழு மனதோடு கூட ஆண்டவரை தேடுவீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்கள் வீட்டிலே உலாவுவதை உங்களால் பார்க்க முடியும். தேவன் நம்மோடு கூட இருப்பதை நம்மால் உணர முடியும். அவர் நம்மோடு கூட பேசுகிற தேவன், நம்மை நடத்துகிற தேவன். சங்கீதம் 32:8 நம்மை கண்களை வைத்து ஆலோசனை சொல்லி நம்மை நடத்துகிற தேவன் இன்றைக்கு உங்கள் வீட்டிலே வந்து உங்கள் இருதய கதவை தட்டுகிறார். திறந்து கொடுக்கலாமா? சகை மரத்திலே ஏறினதை போல அந்த கல்வாரி மரத்தை நாம் இப்பொழுது நோக்கி பார்க்கலாமா? ஹalleluya. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த கடினமான நாட்களிலே, வேதனையான நாட்களிலே, தாப்பனே உலகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே இயேசுவே நீர் ஜனங்களை தேடி வந்த தெய்வம் ஐயா. அப்பா, உண்மையாய் உம்மை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் என்று உம்மை வெளிப்படுத்துவீராக. பாடுகள் மத்தியிலே, உபத்திரவங்கள் மத்தியிலே கடந்து செல்கிற தேவ பிள்ளைகள், வியாதி மத்தியிலே கடந்து செல்கிற தேவ பிள்ளைகள், இந்த கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு கர்த்தர் வெளிப்படுவீராக. அவர்கள் வியாதிகளை கர்த்தர் மாற்றுவீராக. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். சகோதரியே, உங்கள் இடுப்பின் பகுதியிலே மிகுந்த நாட்களாக வேதனையோடு கூட இருக்கிறீங்க. உங்களால் குனிய முடியாது, நிமிர முடியாது, என்ன செய்வது என்று தெரியாது. நீங்கள் தேவனுக்காய் ஊழியம் செய்தவர்கள், ஆனால் இன்றைக்கு உங்களால் படுக்கையை விட்டு எழும்ப கூட முடியவில்லை. இன்றைக்கு என் தேவன் உங்கள் படுக்கை அறையிலே கடந்து வருகிறார். இயேசு உங்கள் இடுப்பை தொடுகிறார், அந்த எலும்புகளை கர்த்தர் தொடுகிறார். தேவ வல்லமை இப்பொழுது உங்களுக்குள்ளே கடந்து வருகிறது. நீ எழும்பி பிரகாசி என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹalleluya. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கல்வாரியை நோக்கி பார்த்தவருடைய முகங்கள் பிரகாசம் அடைந்ததப்பா. அப்பா, நீ ரட்சிக்கிற தேவன், ரட்சிப்பை தருவீராக. அதை சுதந்திரத்துக் கொள்ளும்படி ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. வேதனையோடு கூட இருக்கிறவருடைய கண்ணீர் இன்றைக்கு இயேசு துடைப்பீராக. அவர்கள் வீட்டிற்கு ஆண்டவர் கடந்து செல்வீராக. அவர்களோடு கூட தங்கி இருப்பீராக. அவர்களோடு கூட உறவாடுவீராக. மகிமையான காரியங்களை செய்வீராக. இந்த மகிமையான காரியங்களை நாங்கள் கேட்டு ஆண்டவரே உம் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம், ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த செய்தியினுடைய தொடர்ச்சி அடுத்த வாரத்திலும் கூட நாம் பார்க்க போகிறோம். தேவன் அதனோடு கூட நம்மோடு கூட பேச போகிறார். ஆகவே கூட நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களோடு கூட கீழே காணப்படுகிற அந்த நம்பரிலே, போன் நம்பரிலே எனக்கு போன் செய்து என்னோடு கூட சொல்லுங்கள். தேவன் செய்த நன்மைகளை நாம் எல்லோருமாக தேவனை மகிமைப்படுத்துவோம். மேலும் நீங்கள் இயேசுவை அறிய விரும்பினால் கீழே இருக்கிறதான அந்த எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நான் உங்களோடு கூட சேர்ந்து ஜெபிக்கவும், உங்களுக்காய் தேவனிடத்திலே பரிந்து பேசவும் நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.